Welcome to Resident Evil 4. ஸோ மறுபடியும் கட்சின் ப்ளே ஆகுது என்னன்னு தெரில. யாரோ இவன் வந்துட்டான். நம்ம பார்க்க லூயிஸ் வந்துட்டான். something for you guys. What? Oh shit! I must have dropped it when I was running away from them. Dropped what? A drug that'll stop your convulsions. Look, I know you're carriers. You've been coughing up blood, right? Yeah. And you? Yes. Damn it! The eggs have hatched. We don't have much time. What are you talking about? I have to go back and get it. Let me come with you. No, you stay here with Leon. He is better with the ladies, I'm sure. Why are you? It makes me feel better. Let's just leave it at that. ஆக்சுவலாக அவன் ஏதோ கொண்டு வந்தாங்க. அது கொண்டு வந்தவன் மறந்துட்டேன் அப்படிங்கிறதான் என்னன்னு புரியல. அதாவது சம்திங் ஏதோ ஒரு மெடிசன் மாதிரி ஏதோ கொண்டு வந்திருப்பான் போல். அது கொண்டு வந்தேன் மறந்துட்டேன் அப்படின்றான். அதனால் நீ எங்கள் கூட வந்துடு அப்படின்னு சொல்லி ஆஷ்லி சொல்கிறா. இல்லை நான் அவங்க கூட வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். நீ எதை பற்றி பேசுகிற அப்படின்ற மாதிரி இல்லையான்னு கேட்குறான். நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். எதை பற்றி பேசுகிறான் அப்படிங்கிறது எனக்கும் தெரியல ஆக்சுவலாக. மேபி ஸோ ஒருவேளை இப்போ யார் என்னங்கிறதும் தெரிலங்க. ஒருவேளை இவனும் எதுவும் ஒரு டாக்டர் அந்த மாதிரி எதுவும் இதா இல்லை அந்த லூயிஸுங்கிற அந்த பர்டிகுலர் பர்சன் டாக்டரா இல்லை என்னன்னு தெரில. போனால் கதை என்ன போக போதான் அது என்னன்னு தெரியும். ஆக்சுவலாக ஆடா வாங்கும் வருவாள். ஆடா ஒரு சைனீஸ் கையாக வருவாள். ஆக்சுவலாக சைனீஸ் தான் அவள். இங்கே ஒரு கீ இருக்குங்க. ஸோ யூ காட் த கேஸ்டல் கேட் கீ அப்படின்ற மாதிரி சொல்லுது. சரி எடுத்தாச்சு, போகலாம். எடுத்தவொன்னே 2 பேர் வந்துட்டாங்க. இவ்வளோ நேரம் கடை இருந்தீங்க, சுற்றி வளைக்கிறாங்களாம். என்னடி இவ்வளோ நேரம் நான் எத்தனை வேலை பார்த்துருக்கேன். இப்போ ஆக்ஷனை பார்த்தீங்களா? இங்கே பாருங்களேன், நான் சுட்டோன்னே கை ஒரு மாதிரி இந்த ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு கையை சிக்னல் காட்டுவாங்களா, அந்த மாதிரி கை காட்டுறேன். நீங்கள் கவனிச்சிங்களா என்னன்னு தெரில. ஸோ அதாங்க அந்த லூயிஸுங்கிற பர்டிகுலர் பர்சன் ஒரு டாக்டரா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஸோ அங்கே கட் பண்ணால் இங்கே வருதுங்க. அந்த நமக்கு ஒரு கீ கிடச்சதில்ல. எவனோ சிரிக்கிற மாதிரி சவுண்டு கேட்குது. ஆமாம், என்னன்னு தெரில, கேட்குறதுக்கே கொடூரமாக இருக்கு. ஆமாங்க, இவன் குள்ள பையா. Me llamo Ramon Salazar, the 8th Castellan of this magnificent architecture. I have been honored with the prodigious power from the great Lord Sadler. I've been expecting you, my brethren. No thanks, bro. My, we've got a feisty one. If you care for your own well-being, I suggest you surrender yourself and simply become our hostage. Or Mr. Scott, you can give us the girl because you're not worth a penny, I'm afraid. You can die. I'm never turning into one of them. Never. அந்த பொண்ணை என்கிட்ட We'll find a cure. அந்த பொண்ணை என்கிட்ட கொடுத்துரு, நீ சாக போகிற அப்படின்ற மாதிரி சொல்கிறான். இது கேட்டு மூடுதுங்க. ஒரு பெரிய மர்மமாக தான் இருக்குது. அங்கே மூடுது, இங்கே திறக்குது, இங்கே மூடுது, அங்கே திறக்குது. சரி, சேவ் பண்ணிக்குவோம்.
இத்தனை கதை வச்சுருக்கானுங்க, அதில் எப்படி போகிறதுன்னு தெரில. இது என்னது? இங்கே ஒரு கதவு இருக்குது, இங்கே ஒரு கதவு இருக்குது. இந்த கதவில் போய் பார்ப்போமா? இங்கே ஒரு கதவு இருக்குது. இது போட்டிருக்கு ஸ்டடி டோரு ப்ரெசன்ட் பெர்ஹாப்ஸ்னு காட்டுது. இது ஜெயில் மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லுது. ஸோ என்னன்னு தெரில. இப்போ நான் சிக்காகோ டைப்ரைட் இருக்கனால நான் வந்து எதையுமே எடுக்கலை. நம்ம துப்பாக்கி நார்மல் துப்பாக்கி வரும்போது இந்த மாதிரி ஜாடியெல்லாம் சுட்டோம்னா நமக்கு பணம் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். இந்த பக்கம் போக முடியாது இருக்குங்க, நெருப்பு சுடுது. என்ன பண்ணுறது? செக்குன்னு கேட்குது. அந்த ஜெயிலோட கீ நமக்கு கிடச்சிருக்குங்க. ஒரு ஜெயில் பார்த்தோம்ல வர வழியில். ஸோ அந்த ஜெயிலோட சாவியாட்டுக்குது. ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறேன். பண்ணி பார்ப்போம். அதே தான், இதோட சாவி தான் அது. என்ன இது? ஜெயிலுக்குள்ளே இவ்வளோ கூட்ட போகலான்னு கூட்ட போகலாமா வேணாமா? என்ன இருக்குங்க? ஒன்றுமே இல்லையே. எவனோ ஒருத்தங்க கட்டி வச்சுருக்கானுங்க. யாரா அவன்? ஐயோ, ரொம்ப கொடூரமாக இருக்கான். வந்துட்டாயா? வந்துரு. இன்னொரு மூலையில் நிற்க வச்சுருவோமா? எப்படிங்க சுடுறது? முடியாது. முதுவை காட்டுறான். இந்த முதுவை தான் சுடணுமா? முதுகை சுட்டாதான் இவன் சாவான். நல்ல வேலை தெரிஞ்சுது. இங்கே பெல்லுலாம் இருக்குது. உள்ளே என்ன இருக்குது? உள்ளே இந்த ஆப்ரேட்டர். ஓ ரைட். இப்போ இந்த லிவர் பிடிச்சிருக்கோம். இப்போ அந்த நெருப்பில் நின்றுச்சு. இப்போ நமக்கு வலி கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். சரி, அப்போ நம்ம மேலே போகலாம். என்னென்ன பண்ணி வச்சுருக்கானுங்க பாருங்க. இங்கே எவன் தான் என்ன போட்டு திட்டு போயிட்டே இருக்காங்க. எல்லாம் செத்துட்டானுங்களாட்டுக்கு. சரி, ஓகே, இதுதான் கதவாட்டுக்கு. ஏன்னா எவ்வளோ பெரிய ஹாலாக இருக்குது, இவ்வளோ பெருசாக இருக்குது. ஏகப்பட்ட பேர் வராங்கய்யா. ஐயோ, ரொம்ப விட்டே சாவடிக்கிறானுங்க. இன்னும் 2 பேர் எக்ஸ்ட்ரா வராங்க. வந்துரு ஒடியாந்து தையை ஒடியாந்துரு. மெயினாக ஒன்றா தான் தேடிட்டு இருக்கானுங்க. ஒடியாந்துரு. கண்ணா பின்னா நம்ம பாட்டு பயத்தில் கண்ணா பின்னா சொல்லிட்டு இருக்கோம். பின்னாடி பார்க்குறேன். பின்னாடியே 2 பேர் வராங்க. தலையில் என்னடா அது கன்றாவியாக இருக்குது. வந்துக்கிட்டே இருக்கானுங்க. இந்த இடத்துல நிறைய பேர் வரானு. ஐயோ சரிடா, லைஃப் வேறு இல்லை. இந்த கோல்டன் எக்கு போட்டுருவோம்மா? போட்டாச்சு. சின்ன எக்கு அதையும் போட்டுருவோம். சரி, போகலாம். இப்போ நின்ன இடம் வந்து அப்படியே அமுங்குது. என்ன பண்ணுறது?
இதுவும் அமுக்குது. ஒருவேளை ஆளுக்கு ஒரு சைடு நிற்கணுமா? சரி, இவ்வளோ இங்கே நிற்க வச்சுட்டு நம்ம எங்கே போய் நிற்போம்? ஆமாங்க, அப்படி நிற்க வச்சோம்னா இந்த மாதிரி ஏதோ புதுசாக ஏதோ ஒன்று ஓப்பன் ஆகுது. Follow me. சரி, போகலாம். அவளை கூட்டிக்கிட்டு போகலாம். ஐயோ சாமி, எவ்வளோ சுட்டாலும் வந்துக்கிட்டே இருக்கானுங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? முதல்ல இவனுங்களை சாவடிப்போம். இந்த நம்ப விட்டாலே எனக்கு பிரச்சனை இல்லை. இது செக்குன்னு கேட்குது. வாட் த ஹேர் இஸ் ஃபார் கெஸ் தேர் இஸ் ஒன்லி வே ஆஃப் ஃபைண்ட் அவுட். அதை ஆப்ரேட் பண்ணுவோம், நம்மளும் ஆப்ரேட் பண்ணலாம், ஆஷ்லேயும். சரி, ஆஷ்லேயும் ஆப்ரேட் பண்ணுவோம். சும்மா தானே இருக்கா, அதனால் அவ்வளோ ஆப்ரேட் பண்ணுவோம். சீக்கிரம் சுத்தமா அம்மா தாயா, சீக்கிரம் சுத்தமா. எவ்வளோ பொறுமையாக சுற்றிக்கிட்டு இருக்கேன். அப்பாடா. ஏய், என்னடா இது, அந்நியன் படத்தில் வர மாதிரி வரானுங்க. பாருங்க, மேலே வராங்க. ஏய், உன்ன மாதிரி நான் எத்தனை பேர்த்த பார்த்தேன், என்கிட்டயே வா. Look, there's a crate over there. அவள் ஏதோ மேலே கை காட்டுறா, மேலே என்னமோ இருக்கிற மாதிரி சொல்கிறான். மேலே போகணுமோ? மேலே எப்படி போகிறதுன்னு தெரியலையே, பாதை இல்லையே. பிக்கி பேக்னு காட்டுது. ஓ, இவ்வளோ மேலே அமுச்சுன்னு போல. சரி, ஏறு தாயா, சீக்கிரம் ஏறு. Watch out for me. நான் அவளை பார்த்துக்கணுமா? ஏன் பார்த்துக்கணும், என்னாச்சு? அங்கேயும் வருவானுங்களோ? ஆமாங்க, மேலேயும் வரானுங்க. அச்சோ, எங்காலையும் போட்டாங்க. தேவையில்லாமல் எங்கால சாவடிச்சிட்டேன். இப்போ வந்து நம்ம சிகாகோ டைப்ரைட்டர் உள்ளே வச்சுட்டு ஸ்னைப்பர் எடுத்துக்கலாம். ஸ்னைப்பர் எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். Watch out for me. ஸ்னைப்பர் தான் தேவைப்படும். ஏன்னா அப்போ தான் ஸ்னைப்பர் தான் கரெக்டாக இருக்கும். இல்லைனா இவ்வளோ செத்து போயிடுறா. எங்கே இருக்கா? இங்கே இருக்காளா? ஸ்னைப்பர் தாங்க லைக்கு. மேலே தான் வரானுங்கன்னு பார்த்தா கீழேயும் வரானுங்க பாருங்க. இங்கே ஒருத்தன் மேலே ஒருத்தன் வரான். கண்ணுக்கு முன்னாடி பணம் இருக்குது. பணத்து மேலே ஆசைப்பட வேணாங்க. பணத்து மேலே ஆசைப்பட்டோம்னு வச்சுங்களேன். ஐயோ, வந்துட்டான், பக்கத்தில் வந்துட்டானே. ஒரு இது வந்துச்சுங்க, ஒரு பாதை வந்துச்சு. இப்போ அந்த பக்கம் போயிட்டா. இப்போ பணத்தை எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ, தூக்கிட்டாயா. அளவில் தூக்குனதை விட பரவாயில்ல. ஐயோ, நினச்சேன்டா. ஐயோ, கொஞ்சம் தான் பார்த்தோன்னா. ஏய், இப்போ தான்டா என்னடா அது, இப்போ தான் சுட்டேன். அதுக்குள்ளேயுமா தூக்கிட்டானுங்க. எங்கடா? ஏய், அநியாயம் பண்ணுறீங்கடா. என்னடா ச்சே. இப்போ தான்டா காப்பாற்றினேன். இப்போ தான்டா எல்லாத்தையும் சுட்டு தரேன். அதான் காப்பாற்றினேன். இப்போ தானே காப்பாற்றினேன். இப்போ தானே. அதுக்குள்ளே எப்படி வந்தானுங்க? அதுக்குள்ளேயுமா வருவானுங்க? இங்கே ஒருத்தன் வரான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் தூரமாக தான் வரான், பிரச்சனை இல்லை. கீழே ஏற ஆள் இல்லை.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜம்ப் ஓவர்னு காட்டுது. ரொம்ப நேரம் கழிச்சு ஒருத்தன் வரான், அவனையும் போட்டு தள்ளியாச்சு. ஆனால் ஸ்னைப்பர் அன்லிமிட்டட் கொடுத்தா சூப்பராக இருக்குங்க. எனக்கு ஸ்னைப்பரில் சுடுறது ரொம்ப பிடிக்கும். இந்த காசை எடுத்துக்கலாம். ஏன் கத்துறா? சரி போகலாம். இப்போ இதை ஜம்ப் பண்ணி போக வேண்டியதான். ஒவ்வொரு இடமும் ரொம்ப பிரம்மாண்டமாக செமையாக பண்ணியிருக்கானுங்க. இந்த கேம் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது கேம். ஆஷ்லி இல்லாமல் போக முடியாதாம்மா. வாடி வாடி வாடி. சரி ஓகேங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கோமா. ஏன்னா சேவ் வந்துச்சு பக்கத்தில், அதனால் சரி. இந்த லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.